ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு kovaihealthyfoods. இன்னைக்கு நம்ம சேனல்ல மழை காலத்துல நல்ல சூடா சாஃப்டா இருக்கிற மாதிரியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஊட்டிக்கு போனீங்கன்னா கண்டிப்பா எல்லா டீ கடையிலுமே பாத்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும். வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுல 1 டீஸ்பூன் போல ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 3ல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல காய்ச்சி ஆற வச்சிருக்க பால் சேர்த்துடலாம். நான் பால் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கணும், தண்ணி மாதிரி ஊற்றிடாதீங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரையும் அந்த பாலும் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. ஈஸ்ட்டும் அந்த சர்க்கரைலாம் வந்து ஒன்று சேர்ந்து வரட்டும். 10 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அந்த ஈஸ்டோட அந்த லைட்டாக பார்த்தீங்கன்னா உப்பி அந்த லைட்டாக பபுளாக வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்போட மெஷர் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து மாவு பிடிக்குங்க. அப்படின்னா 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, 1 டீஸ்பூன் போல் நெய், ஆப்ஷனல் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும் பாருங்கள், இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வரும். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் மறுபடியும் பால் சேர்த்துக்கலாம். பால் வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு வார்ம் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆற விட்டுருங்க. அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாங்க. கட்டிகளே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். இதுலேருந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே போடக்கூடாது. வெறும் ஈஸ்ட்டு, மைதா மாவு, பால், சர்க்கரை மட்டும்தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. சின்ன சின்ன அந்த கட்டிகள் இல்லாமல் இது போல் நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம விஸ்கில் எடுக்கும்போது லைட்டாக ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி லிக்விட் மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கரெக்டாக நடுவில் இருக்கணும். இது ஒரு 1 ஹவர் அளவுக்கு ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. 1 ஹவர் இல்லைனா ½ ஹவர் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மாவு வந்து லைட்டாக அந்த புளிக்கிற தன்மை வரணும். அதனால் இப்போ வந்து 1 ஹவர் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதே விஸ்க் வச்சு இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மாவோட தன்மை பாருங்கள், லைட்டாக அந்த கெட்டிப்பட்டு வந்திருக்கும். பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். நல்லா ஸ்மூத்தாக சில்கியாக மாவு வந்து வந்திருக்கும். ஆயில் பார்த்திங்கன்னா நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு பண்ணி ஒரு குழிக்கரண்டியில் வந்து மாவு ஊற்றியும் பார்த்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா குழிக்கரண்டி வந்து எண்ணெயில் விட்டுருங்க. அந்த குழிக்கரண்டியும் நல்லா சூடாயிரும். சூடானதுக்கப்புறமா கரண்டி எடுத்துகிட்டு லைட்டாக எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி பார்த்திங்கன்னா ஒரு 3/4 அளவுக்கு வந்து மாவு ஊற்றிடலாம். மாவு ஊற்றிட்டு இந்த எண்ணெய்க்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அளவுக்கு இப்படியே இருக்கட்டும். இன்னொரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியில் எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி மேலே ஊற்றி விட்டிங்கன்னா குழிக்கரண்டியிலேருந்து அந்த போண்டா பார்த்திங்கன்னா தனியாக அப்படியே செப்பரேட்டாக கலந்து வந்துடும். நீங்கள் வந்து இதில் வந்து கரண்டியெல்லாம் வச்சு எடுத்து விடணும், கத்தியெல்லாம் எடுத்து வச்சு எடுத்து விடணும்னு இல்லை. இந்த மாதிரி எண்ணெய் நீங்கள் ஊற்ற பார்த்திங்கன்னா இப்படி நீங்கள் கமுத்தும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்தை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுறணும். இப்போ மறுபடியும் அதே போல் தான் கரண்டி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு மாவை வந்து ஒரு அரைவாசி இல்லைன்னா 3/4 அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெயில் விட்டுடலாம். எண்ணெயில் விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை எடுத்து அதுக்கு மேலே அப்படியே ஊற்றி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா அது அப்படியே ஊற்ற அது பாருங்கள் பால் ரிலீஸ் ஆகி நல்லா அழகாக ரவுண்ட் ஷேஃபில் வந்திருக்கு. இது லைட்டாக இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை ஆகட்டும். இதே போல் வந்து எல்லா போண்டாவையும் வந்து நம்ம எண்ணெயில் ஊற்றி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மலையில் பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டி எல்லாம் போனோம்னா நமக்கு சூடு கண்டிப்பாக வந்து டீ கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இந்த மலையில் வந்து நம்ம வீட்டிலேயே செய்யும்போது அந்த ஒரு ஃபீல் வரும். அதே போல் தான் குழிக்கரண்டி வந்து சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு அரைவாசி இல்லைன்னா 3/4 அளவுக்கு மாவு ஊற்றிட்டு அந்த எண்ணெய் எடுத்து மேலே ஊற்றிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக பார்த்திங்கன்னா மாவு ரிலீஸ் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஊட்டியிலலாம் பார்த்திங்கன்னா தித்தி போண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறமா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோன்னா நம்ம எடுத்துடலாம். இதே போல் எல்லா போண்டாவும் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ செஞ்சு எடுத்துருக்க பிளேட்டில் மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா நல்லா சூடாக வந்து டீ வச்சுருக்கேங்க. டீ கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் வந்து நம்ம எடுத்து பிச்சு பார்க்கலாம் இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மலையில் வந்து இந்த மாதிரி சூடாக சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.